இந்த உலகத்தில் பேய் இருக்கா இல்லையான்றது பல விதத்துக்கு சந்தேகமாக தான் இருக்குது. ஒரு சில பேர் பேய் இருக்குன்னு நம்புவாங்க, ஒரு சில பேர் நம்ப மாட்டாங்க. அப்படி இருந்தோம் நம்ம கிரேவுல்ஃப் வாசன் சேனலில் ஒரு அப்லோடான ஒரு வீடியோவை நீங்களே இப்போ பார்த்துட்டு வாங்க. அந்த வீடியோவில் அவங்க ரியலிஸ்டிக்காக கோஸ்ட்டை பார்த்துருப்பாங்க. அந்த வீடியோ எந்த அளவுக்கு உண்மைன்றதை நீங்களே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரூமில் இங்கே யாரோ அழகிற மாதிரி கேட்குது.